Hello everyone, welcome to our channel. Cook with அனுவாரத்தில் இன்றைக்கி நம்ம இம்யூனிட்டி ட்ரிங்க் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த பேண்டமிக் டேஸ்க்கு தேவையான ஹெல்த்தி ட்ரிங்க் இது. விட்டமின் சி ரிச்சாக இருக்கிற 5 இன்க்ரீடியன்ட்ஸ் இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நம்ம 2 பேர் குடிக்கிற அளவுக்கு இம்யூனிட்டி ட்ரிங்க் செய்ய போகிறோம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. தண்ணி கொதிச்சோடனே 2 சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கணும். நம்ம 2 டம்ளர் ப்ரிப்பேர் பண்ணவே 2 சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். அடுத்தது இஞ்சி வந்து தோல் சீவி தான் போடணும். தோலோட இஞ்சி போடக்கூடாது. தோல் சீவி இஞ்சி சேர்த்துக்கிறோம். அடுத்தது லெமன் வந்து சின்னதாக 2 துண்டு போட்டுக்கணும். லெமன் தோலோடு தான் போடணும். லெமன் ஜூஸ் எடுத்து போடாதீங்க. லெமன் தோலோடு இருக்கிறது ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு நம்ம புதினா போட்டுக்கலாம். புதினா ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நல்லது. அப்புறம் மிளகுத்தூள் 2 சிட்டிகை, தூளாக இருந்தால் 2 சிட்டிகை. நீங்கள் மிளகாய் எடுத்திங்கன்னா 1 டம்ளருக்கு 4 மிளகு வச்சுக்கோங்க. 2 டம்ளர்னால் 8 மிளகு நல்லா நசுக்கிக்கோங்க. நசுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துட்டு இது கொஞ்சம் நேரம் நம்ம ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடணும். இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே நம்ம இம்யூனிட்டியை நல்லா பூஸ்ட் பண்ணி விடும். அதுவும் இந்த கொரோனா பீரியடில் நம்ம இம்யூனிட்டியை நல்லா பூஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது தான் நமக்கு சேஃப். இதில் நம்ம சேர்த்துருக்க இஞ்சி, புதினா இது எல்லாமே ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாக ஒர்க் பண்ணுது. லங்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்க, ஆஸ்மா பேஷண்ட்ஸ் இவங்க எல்லாருக்குமே இது ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். தண்ணி கொதிக்க ஆரம்பித்து 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். நம்மளோட ட்ரிங்க் ரெடி ஆகிடுச்சு. இதில் இப்போ நாட்டு சக்கரை இல்லைனா பனங்கல்கண்டு போட்டு நீங்கள் குடிக்கலாம். ஸ்வீட் பிடிக்காதவங்க உப்பு சேர்த்துக்கலாம். ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் டெய்லியுமே இந்த ட்ரிங்க்கை நம்ம எடுத்துக்கலாம். தொண்டை வலி, கோல்டுலாம் இருக்கும்போது இந்த ட்ரிங்க் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிலீஃப் தெரியும். இந்த ட்ரிங்க்கை வீட்டில் இருக்க எல்லாருமே குடிக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். இந்த ட்ரிங்க்கை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.